ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குழந்தைங்களுக்கு வரட்டு இருமல், தொடர் இருமல்னால் இந்த கஷாயத்தை கொடுங்க, கண்டிப்பாக சரியாக போயிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு குழந்தை இரும்புதுன்னா அது எதனால் இரும்புதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னா உடல் சூட்டுனால இரும்பல் வரும். இன்னொன்று கோல்டு பிடிக்கும், அப்படியே இரும்பல் வந்து அதோட இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏதாவது கூலிங்காக வாங்கி கொடுத்துருப்பீங்க, அதனால் இரும்பல் வரும். முக்கியமாக இரும்பல் வருது, அது குழந்தைக்காக இருந்தாலும் சரி பெரியவங்களுக்காக சரி இரும்பல் வருதுன்னா அது வந்து ஒரு 80% வந்து சூட்டுனால தான் வரும், உடல் சூடுனால தான் இரும்பல் வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு இரும்புது அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்கள் குழந்தைக்கு நீங்கள் சூட்டுனால தான் இரும்புதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா முதல்ல நல்லெண்ணெயை உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிடுங்க. தலையில் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊற விட்டு நல்லா சுட தண்ணியில் குழந்தைய குளிப்பாட்டிட்டு நீங்கள் இந்த கஷாயத்தை வெறும் வயிற்றில் போட்டு விட்டுருங்க. அதே மாதிரி இன்னொரு வேலையும் நீங்கள் ஈவினிங்காக போட்டு விட்டுருங்க. கண்டிப்பாக இரும்பல் வந்து குறைஞ்சிருக்கும். அப்பயும் உங்களுக்கு குறையாமல் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் டேவும் நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி ஊற்ற தேவையில்லை, இந்த கஷாயத்தை ஒரு 2 வேலை போடுங்க, பட்டுன்னு இரும்பல் போயிடும். அதே பிறந்த குழந்தைன்னா பிறந்த குழந்தையிலேருந்து 1 வயசு வரைக்கும் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சிலாம் ஊற்றக்கூடாது. அது நல்லெண்ணெய் தேய்க்காதீங்க, பேபி ஏர் ஆயில் இருக்கும் இல்லைங்களா, அதை தேய்ச்சி நீங்கள் உடம்பு ஊற்றி விடலாம். 1 வயசு ஆனதுக்கப்புறம் தான் நல்லெண்ணெயை தலையில் தேய்க்க குழந்தைக்கு ஆரம்பிக்கணும். அதுவும் உடனே ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே உடனே குளிப்பாட்டி பார்க்கணும். குழந்தைக்கு போக போக செட் ஆகுதுன்னா தான் நீங்கள் டைம் ஏற்றிக்கிட்டே போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருந்தாலும் ஒரு பிறந்த குழந்தையிலேருந்து 1 வயசு வரைக்கும் ரொம்ப இரும்பல் அப்படின்னா தொப்புளில் விளக்கெண்ணெய் வச்சு பாருங்கள். அது மாதிரி வச்சிங்கன்னா வயிற்று வலியாக இருந்தாலும் சரி இரும்பலாக இருந்தாலும் சரி கண்ட்ரோல் ஆகும். சூட்டு மேலே இருந்துச்சுன்னா எப்பயுமே குழந்தை இருக்குன்னா அந்த வீட்டில் விளக்கெண்ணெய் இல்லாமல் இருக்கவே கூடாது. விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சரியாயிடும். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு கஷாயம் எப்படின்னு பார்க்கலாம். இந்த இருமலுக்கு நான் வெத்தலை எடுத்திருக்கேன், நான் கொழுந்தா எடுத்திருக்கேன். எனக்கு கொழுந்தா இருந்தது, அதனால் கொழுந்தா எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெரிய வெத்தலையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் உங்களுக்கு அதாவது பிறந்த குழந்தை ஒரு 10 நாள் ஆகுதுன்னா கஷாயம் கொடுக்கலாமான்னு கேட்டால் கொடுக்கலாம். நீங்கள் இப்பயே பழக்கப்படுத்திக்கலாம். நான்லாம் வந்து என் பையன் பிறந்து 9 நாள் தீட்டு எடுப்பாங்க இல்லையா, அப்போ தலை குளிப்பாட்டியே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். இந்த வெத்தலையோட அளவு சொல்கிறேன், ஏன்னா நம்ம போடுற கஷாயம் கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால இந்த அளவு கிளியராக நீங்கள் கேட்டுக்கோங்க. ஒரு 6 மாதம் குழந்தையாக இருந்துச்சுன்னா 1/2 வெத்தலை போடலாம். பிறந்த குழந்தை ஒரு 10 நாள்லேருந்து நீங்கள் கஷாயம் போட ஆரம்பிக்கிறீங்கன்னா 1/4 வெத்தலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 1 வயசு குழந்தை அப்படின்னா நீங்கள் ஒரு 3/4 வெத்தலை எடுத்துக்கலாம். 1 வயசுக்கு மேற்பட்ட குழந்தை அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு முழு வெத்தலை கூட எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. அதே 4 வயசு 5 வயசு அப்படின்னா நீங்கள் 1/2 வெத்தலை 2 வெத்தலை கூட எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு போடக்குள்ள ரொம்ப அந்த இரும்பலும் சரி சளியும் சரி வெத்தலை நம்ம எடுக்கிறதுனால ரொம்ப அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். இந்த வீடியோவில் கொஞ்சம் நிறைய வெத்தலை போடுற மாதிரி இருக்கும். கொழுந்து வெத்தலையே அந்த அளவுக்கு காராது, அதுக்காக நான் ஆட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சித்திரத்தை வந்து சுக்கு மாதிரி தான் இருக்கும், ஆனால் கலர் லைட்டாக செவந்து போயிருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் சித்திரத்தை வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே தருவாங்க. நான் இதில் சித்திரத்தையும் ரொம்ப காரம் இல்லையா, நான் அந்த அளவையும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா. ஒரு 10 நாள் அது மாதிரி பிறந்த குழந்தைக்கு நீங்கள் போடுறீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் சித்திரத்தை எடுத்துக்கலாம். நான் காட்டுற அளவுக்கு வெத்தலை எடுத்துக்கலாம், புரியுதுங்களா. 1/4 வெத்தலை எடுத்துக்கலாம். அடுத்தது நீங்கள் ஒரு 6 மாதம் குழந்தைக்கு போடுறீங்கன்னா ஒரு இந்த அளவுக்கு சித்திரத்தை 2ம் சேர்த்தா எந்த அளவுக்கு வரும், இந்த அளவுக்கு வருங்களா, இந்த அளவுக்கு சித்திரத்தை எடுத்து கொஞ்சம் வெத்தலை 1/2 வெத்தலை நீங்கள் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். அதுக்கும் மேற்பட்ட குழந்தைனா நீங்கள் சித்திரத்தை அதை விட டபுள் பங்காக நீங்கள் எடுத்துகிட்டு எல்லா வெத்தலையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். 1 வயசு குழந்தைக்கெலாம் இந்த அளவுக்கு தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் நல்லா வச்சு நசுக்கிங்க. இது அந்த அளவுக்கு நசுக்க முடியாது, நீங்கள் ஓரளவுக்கு அதை பிச்சு போடுற அளவுக்காச்சும் அதை நல்லா நஞ்சு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அப்படியே நசுக்கிறத பிச்சு போட்டுக்க வேண்டியதான். இது போடுறதுனால எந்த ஒரு இதுவும் வராதுங்க. இரும்பல் சளி தொண்டையில் இருக்கிறது எல்லாமே சரியாக போயிடும். எப்பயுமே குழந்தைங்க இருக்க வீட்டில் இந்த சித்திரத்தெல்லாம் இருக்க வேண்டிய ஒன்று. நான் வந்து ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இது ஒரு 1.5-2 பாலாடை வர்ற வரைக்கும் நம்ம பொறுமையாக கொதிக்க வைக்கணும். அவசரப்படாமல் சிம்மிலே வச்சு நல்லா அந்த சாறு வர்ற அளவுக்கு பொறுமையாக நம்ம வந்து சுண்ட வைக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் சுண்டி இருக்குன்னு. நல்லா இது வந்து எனக்கு தெரிஞ்சு 3 பாலாடை, நான் 1.5 பாலாடை வர்ற அளவுக்கு நான் சுண்ட வச்சுட்டு எடுத்துக்கிட்டேன்.
நல்லா கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா. இது 1.5 பாலாடை தான் இருக்கும். இது வந்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம தேன் ஆட் பண்ண வேண்டியது தான். தேனும் வந்து சளிக்கு இருமலுக்குலாம் ரொம்ப நல்லது. நீங்கள் நல்ல தேனாக ஆட் பண்ணணும், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த கஷாயத்தை தைரியமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் குழந்தைங்களுக்கு. நீங்கள் பெரியவங்களுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா இது அந்தளவுக்கு கேட்காது. குழந்தைங்களுக்கு தான் இது ஸ்பெஷல். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெடி பண்ணதை நீங்கள் ஒரு 1/4 பாலாடை அளவுக்கு நீங்கள் ஒரு மாத குழந்தைக்கு நீங்கள் கொடுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப குழந்தை 1 மாதத்துக்குள்ளே ஒரு குழந்தை இருக்குது, 10 நாள் தான் ஆகுது, 5 நாள் தான் ஆகுதுன்னா அந்த 1/4 பாலாடைக்கும் கீழே இருக்க மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்க வேண்டியதுதான். உங்களுக்கு 6 மாத குழந்தைன்னா நீங்கள் வந்து 1 பாலாடை கூட போடலாம். அதுக்கு மேற்பட்ட குழந்தைன்னா நீங்கள் 1.5 2 அப்படின்னு நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே போக வேண்டியது தான். உங்களுக்கு 4 வயசு 5 வயசு குழந்தை இருக்குன்னா நீங்கள் வந்து 3 பாலாடை கூட போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.